வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வயசுலேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இப்போ ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? குழந்தைங்களோடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் சளி இருமல் இருந்தாலும் இந்த ட்ரிங்க் கொடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். சளி இருமல் எல்லாமே கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். குழந்தைக்கு மழை காலத்தில் நல்லா பசி எடுக்கவும் இந்த ட்ரிங்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க்கு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு 4 பாதாம் ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதில் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சுற்றும் போது நல்லா விட்டு விட்டு சுற்றுங்க, அப்போ தான் நல்லா அரைஞ்சி வரும். இப்போது ஒரு சாஸ்பேனில் நான் இஞ்சி கொஞ்சமாக நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே பட்டைத்தூள், சின்னமன் பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், எல்லாமே ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும் குழந்தைக்கு. இது கூடவே மஞ்சள் தூள் கூட கொஞ்சமாக பிளாக் பெப்பர் பவுடர், அதுவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். பெரியவங்களுக்கு செய்யும்போது நம்ம அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பாதாம் பால், அதையும் இது கூடவே சேர்த்துருங்க. இப்போ குழந்தைக்கு தேவையான அளவுக்கு 1 டம்ளருக்கு நம்ம பால் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம திக்கான பால் சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். பாதி பால் பாதி தண்ணி அந்த மாதிரி கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு மிதமான சூட்டில் இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் ஸ்டவ் இருக்கணும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கொதிச்சு பாயில் ஆகி வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது நல்லா பாயில் ஆகி வந்துருச்சு. கொஞ்சம் அந்த இஞ்சி அதுக்கப்புறம் அந்த பாதாமில் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் துதியாக இருக்கும். நீங்கள் பால் திரிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடாது, அது அப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக பால் திரிஞ்சிருக்காது. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதை நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டம்ளரில் நம்ம வெல்லம் இல்லைன்னா பனங்கற்கண்டு ஏதாவது ஸ்வீட்டுக்கு சேர்த்துட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பாலை இது கூட சேர்த்து நல்லா கலந்து ஒரு மிதமான சூட்டில் கொடுங்க. கொஞ்சம் வெதுப்பான சூட்டில் கொடுத்தா தான் குழந்தைகளோட அந்த சளி இருமலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா கேட்கும். இது நம்ம டெய்லி கொடுக்கக்கூடாது, வாரத்தில் ஒரு 3 நாள் கொடுத்தா போதும். அதே மாதிரி காலையில் ஒரு 10 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 4 மணி வரைக்கும் இந்த பால் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மழை காலத்தில். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.